ஹலோ வீவர்ஸ், வெல்கம் டு வாத்தி ஆன்லைன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்விக்கி, ஊபர் ஈட்ஸ், ஜொமேட்டோ, ஸோ இந்த மாதிரி நிறைய கார்ப்பரேட்ஸ்கள் தான் படித்த வேலை இல்லாத இளைஞர்கள், படிக்காத இளைஞர்கள் பல பேருக்கு இது வாழ்வாதாரமாக இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இன்றைக்கி சென்னை மாதிரி பெருநகரங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டர் சைக்கிளில் இந்த மாதிரி டெலிவரி பாய்ஸ் நீங்கள் அங்கங்கே பார்க்கலாம். நிறைய ஹோட்டல்ஸ், ஈவன் சின்ன சின்ன ஹோட்டல்ஸில் இருந்து பெரிய ஸ்டார் ஹோட்டல்ஸ் வரைக்கும் இருக்கிற ஃபுட்டுகளை இவங்க தேவைப்படுறவங்களுக்கு எடுத்துகிட்டு போய் டெலிவரி பண்ணுறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் சோம்பேறித்தனமாக இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு வாழ்வாதாரமாகவும் இந்த இளைஞர்களுக்கு இருக்குது. இவங்க இந்த டெலிவரி பண்ணும்போது இவங்க சந்திக்கிற பிரச்சனைகள் ரொம்பவே நிறைய இருக்குது. சமயத்தில் டெலிவரி கேன்சல் ஆயிரும், இவங்க தன்னோட கையில் இருந்து பாக்கெட்டில் இருந்து அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணணும், இந்த மாதிரி சில ப்ராப்ளம்ஸ் இவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாட்டையே ஒழுக்கிற மாதிரி ஒரு சம்பவம் பெங்களூரில் நடந்தது. ஹிதேஷா அப்படிங்கிற பெண்மணி காமராஜ் அப்படிங்கிற சொமேட்டோ டெலிவரி பாய் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா அந்த கம்ப்ளைண்ட் ஃபேக் ஆனது, ஆக்சுவல் ஃபால்ட் அவங்க கிட்ட தான் இருந்தது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு. நம்ம சேனலில் கூட இதை பற்றி ஒரு வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கிறோம். ஸோ பணக்கார திமிரும் அந்த ஒரு இதை இந்த மாதிரி உழைக்கிற வர்க்கத்து மேலே நிறைய பேர் திணிக்க பார்க்குறாங்க. இந்த டெலிவரி பாய்ஸ் சந்திக்கிற பிரச்சனைகள் நிறையவே இருக்குது. ஸோ இது ஒரு பக்கம் இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட் இப்போ நடந்தது இருக்கட்டும். ஆனால் இப்போ ரீசெண்டாக அதுக்கு பிராயசித்தம் பண்ணுற மாதிரி ஒரு இன்சிடெண்ட் டெல்லியில் நடந்திருக்கு. ஒரு ஸ்விக்கி டெலிவரி பாய்க்கு ஒரு பைக் ரேசர் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. ஸோ எப்படி என்ன வகையில் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறவர் சவுத் டெல்லியில் உள்ள ஒக்லாவை சேர்ந்த ராமி அப்படிங்கிறவர். இவர் சொந்தமாக பைக் ஒர்க் ஸ்டேஷன் வச்சுருக்கிறாரு. ஸோ அதாவது அங்கே ஏதாவது பைக்கை மாடிஃபை பண்ணுறது, இல்லை பைக்குகளை ரிப்பேர் பண்ணுறது, இல்லை நம்ம வச்சுருக்கிற பைக்கோட என்ஜின் பெர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகளெல்லாம் இவரோட ஒர்க் ஸ்டேஷனில் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இது அவங்க ஒரு ஃபேமிலி பிஸ்னஸாகவே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1969 வருஷத்துலேருந்து இந்த பிசினஸ் அவங்க பண்றாங்க. இவர் மூன்றாவது தலைமுறையா இந்த பிசினஸை பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ பைக்குங்கிறது அவரோட ரத்தத்தில் ஊர்ன ஒரு இதாகும். பைக் ரெலவெண்டாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இல்லை ஹெல்ப் இந்த மாதிரி இது வேணும்னா இவரை டெய்லி காலையில் 11 o'clockலேருந்து 7 PM வரைக்கும் காண்டாக்ட் பண்ணலாம். அவரோட இமெயில் அட்ரஸ், அதுக்கப்புறமா அவரோட ஃபோன் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி ஒரு ஹெல்பிங் டெண்டன்சி உள்ள ஆள் தான் இந்த ராமி. இவர் NCR பைக்கர்ஸ் அப்படிங்கிற பேரில் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கிறாரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 876K சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க. இதில் பைக் பற்றின பலதரப்பட்ட விஷயங்கள் அவர் போடுவார். அது மட்டும் இல்லை, அந்த பைக்கை வச்சு மற்றவங்களுக்கு நம்ம என்னென்ன ஹெல்ப் பண்ண முடியும் அப்படிங்கிறது தொடர்பான வீடியோக்களும் இவரோட சேனல்ஸில் நிறையவே இருக்குது. சேனல் லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஸோ நீங்கள் அந்த சேனல் லிங்க்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், இவரோட அந்த சேனல் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி அவரோட வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ நிறைய இது உங்களுக்கு எல்லாமே இவர் ஒரு விளாகர். அதில் பிரதான ஒரு பொருளாக பைக் தான் இருக்கும். ஸோ பைக் வச்சு எப்படி மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், இல்லை பைக் சம்மந்தமாக வேறு என்னென்ன பண்ணலாம், இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் தான் இதில் நிறைய இந்த மாதிரி வீடியோஸ் தான் அவர் போட்டிருக்கிறாரு. ஸோ ஒரு லேட் நைட்டில் ஒரு ஸ்விக்கி டெலிவரி பாய்க்கு நடந்த ஒரு இன்சிடெண்ட் தான் இப்போது நாடு முழுவதும் வைரலாக இருக்குது. இந்த NCR பைக்கர்ஸோட பேரும் எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சுது. ஸோ எப்படின்னா இவர் ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஒரு கேமரா ஹெல்மெட்டில் கேமரா மவுண்ட் பண்ணி வச்சுட்டு போயிட்டு இருந்திருக்காரு. ஸோ அப்போ அந்த வழியாக ஒரு டெலிவரி பாய் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கிறாரு. தன்னோட பைக்கில் நடந்து போயிட்டு இருக்கும்போது இவர் என்ன அப்படின்னு அந்த டெலிவரி பாய் கிட்ட கேட்குறாரு. ஸோ அந்த பாய் ரிப்ளை பண்ணுறான், தன்னோட பைக் பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னு. ஸோ உடனே இவருக்கு புரியுது, அவன் இமீடியட்டாக தன்னோட ஃபுட்டை டெலிவரி பண்ணணும், அப்படி இல்லைன்னா அவனுக்கு அபராதம் வரும். அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்
சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு இவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னோட பைக்கை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. ஸோ அது வந்து என்ன பைக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா KTM RC 390 பைக். பட் அந்த டெலிவரி பாய் வந்து முதல்ல ரெஃப்யூஸ் பண்ணுறான். ஆனால் இவர் திரும்ப திரும்ப ஃபோர்ஸ் பண்ணவே அவனும் அக்ரி பண்ணிக்கிட்டு ஸோ அந்த பைக்கை எடுத்துகிட்டு போயிட்டு டெலிவரி பண்ணிவிட்டு வந்துடுறான். ஸோ மீன் டைம் இவர் வந்து இந்த டெலிவரி பாயோட பைக்கை வந்து நியர்பை பஞ்சர் ஷாப்புக்கு வந்து எடுத்துகிட்டு போய் ஸோ அதோட டியூப் வந்து டேமேஜ் ஆகிருக்கு அப்படிங்கிறதுனால புது இது மாற்றணும் அப்படின்னு ஸோ இவரே சரி பண்ணிடுறாரு. ஸோ திருப்பி வந்து பார்த்தா அந்த பையனுக்கு வந்து ஒரே ஆச்சரியம். அவன் பஞ்சருக்கு உண்டான அமௌண்ட் வந்து கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கும்போது இவர் வந்து இல்லை வேண்டாம், நீ அதுக்கு பதிலாக வேறு யாராவது இந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ பார்த்தா ரொம்பவே அமேசிங்கான இன்சிடெண்ட் இது. நிறைய பேர் வந்து இன்னைக்கு நமக்கு ஏன்டா வம்பு, யார் எக்கெடு கேட்டால் என்ன அப்படிங்கிற ஒரு இதில் நம்ம விட்டுட்டு போயிடுவோம். ஆனால் அந்த லேட் நைட்டில் வந்து இவர் அதை பற்றியெல்லாம் பொருட்படுத்தாமல் ஸோ எதை பற்றியும் பயப்படாமல் இறங்கி போய் உதவி பண்ணியிருக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லை, செஞ்ச ஹெல்ப்புக்கு வந்து எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்கல. இதே மாதிரி நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படின்னு மோட்டிவேட் பண்ணியிருக்கிறாரு அந்த பையனை. மோரோவர் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும். அதில் வந்து அந்த ஸ்விக்கி டெலிவரி பாயோட ஃபேஸ் வந்து இவர் காமிக்கவே இல்லை. ஸோ பிளர் பண்ணி தான் காமிச்சிருப்பார். அந்த வகையில் அந்த பையனை பற்றியும் வெளியே சொல்லாமல் இவர் உதவி செஞ்சுருக்கிறாரு. நிறைய மோட்டிவேஷ்னல் வீடியோஸ் வந்து இவரோட இந்த சேனலில் இருக்குது, நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஸோ ரொம்பவே அமேசிங்கான ஒரு ரைடர் தான் இந்த ராமி. அவருக்கு நம்மளும் வாழ்த்துக்களை சொல்லுவோம். தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் அவர் செய்யணும் அப்படின்னு நம்ம வாழ்த்துவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வாத்தி ஆன்லைன் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட லேட்டஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் எல்லாம் உங்களை ரீச் ஆகும். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.